ஸோ நார்மலா இப்ப இருக்க பேலன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, வைக்க சுருட்டுன பிறகு, அந்த சுருட்டுன வைக்கல வந்து த்ரெட் போடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து வண்டி சும்மா தான் இருக்கும். ஸோ இத அவாய்ட் பண்றதுக்கு அந்த டைம வேஸ்ட் வந்து அவாய்ட் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரெட் லைன்ல புதுசா ஒரு கன்டினியூஸ் பேலன்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேலன்ல வந்து பார்த்தீங்கன்னா 2 கேபின் இருக்கு. ஃபர்ஸ்ட் கேபின்ல வந்து பார்த்தீங்கன்னா, வைக்கோல சுருட்டும். ஸோ சுருட்டுன பிறகு அந்த சுருட்டுன வைக்கோல இன்னொரு கேபின் தள்ளி விட்டுரும். ஸோ அந்த கேபின் வந்து பார்த்தீங்கன்னா, த்ரெட் போட்டுட்டு இருக்கும். மீன்வேல் வந்து பார்த்தீங்கன்னா, கேபின் எப்பயும் போல வந்து வைக்க சுட்டுட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா, வண்டி எங்கேயும் நிக்க வேண்டிய அவசியம் இல்ல. த்ரெட் போடுறதுக்காக உங்க வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, கன்டினியூஸ் பேலர் இல்ல நான் ஸ்டாப் பேலர் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, சிங்கிள் கிளட்ச்லயே வண்டி ஓட்டலாம். ஸோ அந்த மாரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது நியூ லான்ச் இப்ப கோயம்புத்தூர் கொடிசியா எக்ஸ்போல வந்து பார்த்தீங்கன்னா, புதுசா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேலருடைய மத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துட்டு டைரக்ட்டா நீங்க கம்பெனி கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா, உங்க பிரைஸ் டீட்டெயில்ஸ் எவ்ரிதிங் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த கன்டினியூஸ் பேலர்னால டைம் வேஸ்ட் வந்து ரெடியூஸ் பண்ணலாம்.